தர்மனே, இந்த கதையை தெரிந்து கொள். இது இயற்கை. பெண் காரணமாக ஆண்களுக்குள்ளே பகை வரக்கூடியது இயற்கை. ஆகவே நீங்கள் சில கட்டுப்பாடுகளை நியமித்துக் கொண்டு இங்கே வாழ வேண்டும் என்றார். சுவாமி, நீங்களே சொல்லுங்கள், அந்த கட்டுப்பாடின்படி நாங்கள் வாழுகிறோம் என்றார்கள் பாண்டவர்கள். பாஞ்சாலியுடன் நீங்கள் ஐவர் வாழ்வதிலே பிரச்சனை இல்லை. ஆனால் ஓராண்டிலே ஒருவர் தான் பாஞ்சாலியோடு வாழ வேண்டும். ஓராண்டு ஒருவர் வீட்டிலே தான் பாஞ்சாலி இருப்பாள். மற்றவர்கள் அந்த காலத்திலே அவளை தங்கள் மனைவியாக நினைக்கக்கூடாது. ஓராண்டு முடிந்ததும் அடுத்தவன் வீட்டிலே அவள் வாழ்வாள். இது ஒரு நிபந்தனை. ஓராண்டு முடிந்து ஒருவரை விட்டு மற்றவர் வீட்டுக்கு போகிற பொழுது அவள் தீக்குளித்து போவாள். பாஞ்சாலியை பற்றி கிண்டல் பண்ணுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஐவரோடு வாழ்ந்தார்கள், அதெல்லாம் சரியா என்று கேட்பார்கள். நான் சொல்லுகிறதுண்டு, நீயும் வாழலாம். ஆனால் வருஷம் முடிஞ்ச போகிற பொழுது தீக்குளிச்சு போக வேண்டும். இதுக்கு சம்மதமாக இருந்தால் வாழலாம். கதையிலே அதுக்குரிய காவலும் பண்ணித்தான் கதை சொல்லி இருக்கிறார்கள். அப்போ பாஞ்சாலி ஒவ்வொரு ஆண்டு ஒருவரோடு வாழ வேண்டும். இன்னொன்று முக்கியமாக சொல்லுகிறேன், ஒருவரோடு இருக்கிற பொழுது அவர்கள் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிற காட்சியை மற்றவர் காணக்கூடாது. ஏன் இந்த நிபந்தனை? கண்டால் அவர் மனதிலே ஆசை தூண்டும், இவள் எனக்கும் உரியவள் தானே என்று அவனுடைய அந்த மனக்கட்டுப்பாடு குழம்பிவிடும். ஆகவே ஒருவரோடு அவள் மகிழ்ச்சியாக இருக்கிற காட்சியை மற்றவர் காணக்கூடாது. தப்பி தவறி கண்டுவிட்டால் அவர் ஓராண்டு தீர்த்த யாத்திரை போக வேண்டும். ஏன் இந்த நிபந்தனை? மனம் குழம்பின உடனே தீர்த்த யாத்திரை போனால் தான் அந்த மனக்குழப்பம் அடங்கும். தீர்த்த யாத்திரை போகிறவர்களுக்கு தான் தெரியும். தீர்த்த யாத்திரை போய் ஒரு ஆண்டு போய்விட வேண்டும். இந்த நிபந்தனையை எல்லாருமாக சேர்ந்து சத்திய பிரமாணமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார் நாரதர். எடுத்துக்கொண்டார்கள். வாழ்த்திவிட்டு நாரதர் போய்விட்டார். மகிழ்ச்சியாக அவர்கள் வாழ்வு போகிறது. ஓராண்டுக்கு ஒருவரோடு பாஞ்சாலி இருக்கிறாள்.